Welcome to Makkal Junction YouTube channel. ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா இது எப்பவும் போல் இது மாதிரி மேலே தூக்கி கட்டிங்கன்னா கண்ணை முன்னாடி கட்டிட்டா போதுங்கண்ணா ஒரு 4 நாளைக்கு பார்த்தீங்கன்னாங்கண்ணா யாரோ ஒருத்தர் முன்னாடி நிற்கணுங்க கறக்கறக்கெல்லாம் நல்ல குணங்கண்ணா அணைச்சிக்கிட்டா சரிங்க கம்மு நின்றுக்கு ஆமாங்கண்ணா அணைச்சிக்கிட்டா பொட்டாப்பில் நின்றுக்குங்க மாடு சரி நீ சாயந்தரமாகவே போகும் அதுக்குள்ளே எனக்கு வேலை முடிஞ்சிடும் பால் ஊற்றிருக்குதுங்க ஆமாங்கண்ணா ஃபுல்லாக ஊட்ட விட்டுங்க எவ்வளோ கரை வரும் அண்ணா நேரம் 2 லிட்டர் வருங்கண்ணா இப்போ கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விட்டுட்டேனுங்க கண்ணு லிட்டர் போசுங்க அண்ணா இது ஒரு 1.5 லிட்டர் பிடிக்குங்கண்ணா தாராளமாக 1.5 லிட்டர் பிடிக்கும் தலைச்சிட்டுங்க ஆமாங்கண்ணா தலைச்சானுங்க பால் ஒரு 1.5 லிட்டர் இதில் கறந்துப்பீங்க மறுபடியும் என்ன இருக்கிறத கறக்குறீங்களா இல்லைங்கண்ணா நம்ம இதுலேயே இப்போவே அளவாத்தாங்கண்ணா கறப்பேன் ஏன்னா காலையிலேருந்து கண்ணு ஒன்றுமே குடிக்கலைங்க ஓ சரி சரி ஏன்னா இப்பவும் போட்டு மெட்டினன்னு வைங்க மாடும் காலையிலேருந்து தீவனம் இல்லாமல் இருக்குதுங்க கொஞ்சம் பால் இருந்தாங்கன்னா சாயந்தரம் போய் தீவனம் தின்னதுக்கப்புறம் ஃபுல்லாக கறக்குங்க இப்போ பால் மாடி வயிறு எம்டியாக இருக்கிறங்காட்டிங்க பால் அடக்குங்க ஏன்னா வயிறு எக்குங்க ஆனால் வயிறு எப்பவுமே ஃபுல்லாக தண்ணி கட்டிட்டு பால் கறந்தாங்கன்னா வயிறு எக்க முடியாதுங்க அதனால் பால் ஃபுல்லாக கறந்துருங்க அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பால் வந்து அளவாக தான் கறப்பணுங்க வீடு போய் தண்ணி கட்டிட்டு ஃபுல்லாக கறப்பணுங்க தாராளமாக கறக்கலாங்கண்ணா கடை கார்த்தியானம் கறந்து அவர் தான் கறப்பாருங்க அவர் கறந்தாங்கண்ணா அவர் நம்மளுக்கு இப்படி கறக்க வராதுங்கண்ணா நம்ம அடித்து தான் கறப்பணுங்க கையை மடிச்சு கறப்பீங்க நம்மளுக்கு இப்படி தான் கறக்க வருங்க அவருக்கு தான் இந்த காம்பு கறக்கறக்கு வருங்க அது வயிறு எக்கிட்டு நிற்கிதுங்கண்ணா அடே இப்போ கண்ணு கொட்டி கொடுக்குறதுனா மட்டும் பாரு அல்லாது கண்ணுக்கு தந்த மாடு அதே இவங்க கண்ணு விட்றக்கு முன்னாடி விட்டுட்டு அளவாக விட்டுட்டு கறந்துருந்தோம்னா ஃபுல்லாக கறந்துருக்கலாங்கண்ணா இது வயிறு நம்ம குடிச்சிருச்சுங்களா கண்ணுக்குட்டி ஃபுல்லாக கிழிச்சிருச்சு அங்கே வேறு எச்சோ நிற்குது அப்புறம் உங்களுக்கு காலையில் பால் மட்டும்தாங்கண்ணா இருக்கும் அந்த 2 வடிங்கிறது 2 வடி தான் இருக்கும் டைம் ஆச்சுன்னா பால் கீழே தான் இறங்கும் போது தவிர எச்சாகாது ஏய் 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 அப்பா செமனா கம்முன்னு வச்சுக்க நான் யார் வேணாலும் முடிக்கலாம் யார் வேணாலும் கறக்கலாம் வேறுங்க நான் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டே தான் கறக்கிறேன் காய்ச்சி நகருதா அது தலையீத்துக்கு இந்த குணத்தில் நிற்கிறது பெரிய விஷயம் 4ங்க குடிங்க
அதெல்லாம் குடிக்கலாங்க. இப்போ நீங்கள் பால் கறந்துருக்கீங்க. ஆமாங்கண்ணா. இதே மாதிரி மற்ற மாடுகளும் வந்து உங்களால் இதே மாதிரி பால் கறந்து தான் காண்பிச்சு கொடுப்பீங்க? ஆமாங்கண்ணா. நம்ம கட்டுத்தர வந்தாங்கன்னாங்கண்ணா கறந்து வத்து எடுத்துகிட்டே போக சொல்லுவேனுங்க. ஏன்னா நம்ம கொடுத்துட்ற மாடுங்கண்ணா நம்ம கட்டுத்தரில் கறந்துட்டாங்கன்னா அவங்க எப்படி கறக்குறாங்க, அதில் ஏதாச்சும் தப்பு இருந்தால் நம்ம மாற்றி இது பண்ணிக்கலாங்கண்ணா. ஆமாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கறந்து காமிச்சு தாங்க ஏற்றி. உங்கள்கிட்ட கறக்கும்போது நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க, அங்கே போய் புதுசாக போகிற கட்டத்தில் நிற்கலைன்னா ஆனால் ஒரு 2 நாள் பழகுச்சுன்னா சரியாயிருங்கண்ணா. ஒன்றும் இல்லைங்க. நம்ம போன வாரமே பார்த்தீங்கன்னா கடலூருக்கு ஒரு மாடு கொடுத்து விட்டாங்க. அங்கே ஃபஸ்ட் நாள் போய் அடுத்த நாள் காலையில் சுத்தமாக கறவைக்கு நிற்கல, சாயந்தரம் நிற்கலன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு 2 நாள் பாருங்கன்னா நிற்கலன்னா நான் ரிட்டன் எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. 3ஆவது நாள் அவரே கூப்பிட்டு சொல்லிட்டாருங்க, நீங்கள் சொன்னதை விட பால் வச்சாதாங்கண்ணா கறக்குது, நீங்கள் அணைச்சி கறந்தே நீங்கள் நாங்கள் அணைக்காமே கறக்குறேங்கண்ணா அப்படின்ட்டாருங்க. ஒவ்வொரு இடத்துக்கு போனால் மாடு 2-3 நாள் ஆகுங்கண்ணா கட்டுத்தார செட் ஆகிறதுக்கு. ஆமாம். ஏன்னா நான் ஒரு மாதிரி கறப்பேங்க. இந்த மாடை பார்த்தீங்கன்னா நான் மடித்து கறந்த கறத்த பால் கறக்க முடியலைங்க. அண்ணன் கறந்தாருன்னா வேகமாக கறந்துருவாருங்க. கறக்கிறங்காட்டி நம்மளுக்கு கைக்குள்ளே போயிருங்க, பால் கையிலேயே தான் அடிக்குங்க. இதான் கை ஃபுல்லாக பால் ஆகுது. இப்படி இழுத்து கறந்தோம்னு வைங்களேன் கையில் வடாதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதுங்க மோஸ்ட்லி நம்ம கறந்து பார்த்தாங்கன்னா ஏற்றி விட்றது. மோஸ்ட்லி வீடியோ போட்டு விட்ருவானுங்க நான் எப்படி கட்டி கறக்குறேங்கிறது. இல்லைன்னா அவங்கள வந்து கறந்து பார்த்து ஏற்றிட்டு போக சொல்லிடுறது. இந்த மாடை பொறுத்த வரைக்கும் தலைச்சீத்து. ஆமாங்கண்ணா. செவலக்கண்ணு. ஆமாங்க. காலக்கண்ணு. இப்போ இதுக்கு நீங்கள் பால் கறந்து காமிச்சிருக்கீங்க. ஆமாங்க. இது கொடுத்தாச்சுங்களா? இன்னும் இல்லைங்கண்ணா, கொடுக்கலீங்க. இது சும்மா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக. ஆமாம். சரி. அப்போ வீட்லேயும் மாடு இருக்குங்க? இருக்குங்க. சரிங்க. அப்போ அப்படியே உங்களுடைய தொடர்பு என்ன இருக்கிற இடத்தையும் சொல்லி. ஆனால் நம்ம பேர் இந்திரஜித்துங்கண்ணா. ஃபார்ம் பேர் ஏஆர் கேட்டல் ஃபார்ம்ஸ். திருப்பூர்லேருந்து காங்கேயம் போகிற ரோட்டில் ராக்கியாவாலை பிரிவுங்கண்ணா. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9759999799ங்கண்ணா. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 8300104223ங்கண்ணா. தாராளமாங்கண்ணா. சுழி சுத்தங்கண்ணா. குணத்துக்கு எல்லாத்துக்குமே கேரண்டிங்கண்ணா. நான் தோட்டத்தில் இன்னும் 3 மாடு இருக்குதுங்கண்ணா. அதுபோக கிடாரி ஒரு செவல கிடாரி, ஷோ குவாலிட்டியில் ஒரு செவல கிடாரி இருக்குதுங்க. ஆனால் அது 75 ரூபா சொன்னாங்கண்ணா. ஆனால் அதுக்கு 20 மாதம் தான் ஆச்சுங்கண்ணா. நல்ல பெருங்கூட்டு கிடாரிங்க. இன்னும் காலை ஓடலிங்கண்ணா. இன்னும் பல்லே ஓடலிங்க. இன்னும் இப்போ வரைக்கும் காலைக்கு வரலிங்க. 3 மாதம் ஆயிருங்கண்ணா. 3-4 மாதம் ஆகுங்க. 3-4 மாதம் ஆகுங்க. ஒரு மாடுனாலும் நல்ல பெருங்கூட்டு மாடாக வருங்க. ரொம்ப பெரிய மாடாக வருங்க. செவல மாட்டில் ரொம்ப பெரிய மாடாக வருங்க. அதுவாக இன்னும் ஒரு காராம்பஸ் காலக்கண் இருக்குங்கண்ணா. செவல காலக்கண். ஆமாங்க. ஒரு 14 மாதம் நல்ல பெருங்கூட்டு ஆமாங்க. காலக்கண் காராங்காலக்கண் ஒன்று இருக்குதுங்கண்ணா. 14 மாதங்க. அது ஜல்லிக்கட்டுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற டைமில் நல்ல சூட்டிப்பில் இருக்கிற கண்ணுங்க. அதுவாக 14 மாதத்தில் ஒரு செவல காலக்கண் இருக்குதுங்கண்ணா. செவல காலக்கண் ஒன்று இருக்குதுங்க. ஆமாம். இப்போ பார்த்தா 2 கண்ணுமே இருக்குதுங்கண்ணா. அதுவாக பார்த்தீங்கன்னாங்கண்ணா இன்னொரு 2-3 மாடு இப்போ போகிற வழியில் ஏற்றிட்டு போகணுங்கண்ணா. ஆமாங்க. வெளியில் தோட்டத்தில் வாங்கிச்சுங்க. அதுக்கெல்லாம் கண்ணு போட்டுருச்சுங்கிறங்காட்டி வெயிட் பண்ணி நம்ம இன்னைக்கு ஏற்றுதுங்க. நீங்கள் சொன்ன அந்த 2 காலக்கண் என்ன ரேட் வருதுங்க? ஆனால் ஒரு 2 கண்ணுமே 60,000-60,000 சொல்லுதுங்கண்ணா. மொத்தம் 1,20 சொல்கிறீங்க? ஆமாங்கண்ணா. சரி. இப்போ அடுத்த வாரம் வரும்போது கொண்டு வருவீங்களா? கண்டிப்பாங்கண்ணா. வருங்கண்ணா. சேல்ஸ் ஆகலைன்னா வந்துருங்கண்ணா. கண்டிப்பாக. சரி. சரிங்க. சொல்லியிருக்கீங்க, உங்கள் காலம் இது சொல்லியிருக்கீங்க. ஆமாங்க. யாராவது உங்களை கேட்கும்போது பார்த்து அனுசரிச்சு. கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாக. நன்றிங்க. நன்றிங்க.